சிவபெருமான் படுத்திருப்பது போல் காட்சியளிக்கும் ஐ லவ் திருவண்ணாமலை செல்ஃபி ஸ்பாட். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் மூக்குப்படி சித்தர் ஜீவசமாதி அருகே காஞ்சி ரோட் ஜங்ஷன் அருகில் அமைந்துள்ளது ஐ லவ் திருவண்ணாமலை செல்ஃபி ஸ்பாட். கிரிவலம் செல்லும் நிறைய பக்தர்கள் இங்கு புகைப்படம் எடுத்து செல்வர். இங்கு இந்த செல்ஃபி ஸ்பாட்டை வைக்க முக்கிய காரணம் என்னவென்றால், இங்கிருந்து திருவண்ணாமலையை வலது பக்கம் பார்க்கும்போது சிவபெருமான் படுத்திருப்பது போல் காட்சியளிப்பார். இங்கிருந்து மலையை வலது பக்கம் பார்த்தால் மலையின் உச்சி சிவபெருமானின் தலை போலும், அதன் கீழ் மார்பு, அதன் கீழ் வயிறு, அதன் கீழ் கால் முட்டி, அதன் கீழ் கால் பாதம், இப்படி மொத்த உருவமாக பார்க்கும்போது சிவபெருமானே படுத்திருப்பது போல் காட்சியளிக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.